வணக்கம், என் பேர் மார்ட்டின். நான் வடசென்னை மாவட்டம் கொளத்தூர் பகுதியில் வீடு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வடபேரு ரெட்டில்ஸுக்கு அடுத்து உள்ளே இருக்க வடபேரும்பாக்கம் கிராமத்தில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மழையின் காரணமாக இங்கே பார்த்தீங்கன்னா குண்டு குழிமேல சாலையில் தண்ணி ரொம்ப தேங்கி நடக்குது. ஒரு பொதுமக்கள் கூட நடக்க முடியல, அந்த அளவுக்கு வாகனங்களும் போக முடியல. அந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாக தொழிற்சாலைகள் சுற்றி பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக்ட்ரி கம்பெனி வீடு குடியிருக்கிற பகுதி ஃபுல்லாக தண்ணி பூந்துருச்சு. இப்போ அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டூ வீலரு கனரக வாகனங்கள் ஓட்டக்கூடிய வாகன ஓட்டிகள்லாம் வண்டி ஓட்டி போக முடியல. குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போக முடியல. ஃபுல்லாக தண்ணி, ஒன்றும் பண்ண முடியல. வண்டியெல்லாம் ரொம்ப ஆமை மாதிரி தான் ஊந்து போகுது. ரொம்ப மழையால் இந்த வடபெரும்பாக்கம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. தண்ணி போகிறதுக்கு வசதி இல்லை, தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை இந்த வடபெரும்பாக்கத்தில். அதுக்கு அரசாங்கமும் சென்னை மாநகராட்சியும் ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியில் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் என்ன நிவாரண உதவிகள் வேணுமோ அதை வழங்கணும். இந்த தண்ணி போகிறதுக்கு உடனடியாக தீர்வு காணணும். இதால் ரொம்ப தொற்று நோய் அபாயங்குது போன்ற வியாதிகள், டெங்கு, மலேரியா, கொசு போன்ற ஜுரம் போன்ற வியாதிகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கருணைமன் அடிப்படையில் இந்த தமிழக அரசும் இந்த வடபெரு பகுதி மக்களை இந்த மழையிலேருந்து காப்பாற்றணும். இந்த தண்ணி போகணும். அதனால் இங்கே போகிறதுக்கு வரத்துக்கு வசதி வாய்ப்பு பண்ணி தரணும். ரோடு சரியில்லை, அதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்த சீர் செய்யணும். இதை என்னுடைய தாழ்மையான ஒரு குறிக்கோளாக தமிழக மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு கவனத்துக்கு கொண்டு செல்ல என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.